ஹலோ கைஸ், இந்த பிளாக் பாக்ஸ் என்னது? இந்த பிளாக் பாக்ஸ் வந்து இந்த ஃபிளைட்டுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட். இந்த பிளாக் பாக்ஸ் முதல்ல வந்து இது பிளாக்கா இருக்காதுங்க, இது ஆரஞ்சு கலரா இருக்கும். இதுல ரெண்டு டிவைஸ் இருக்கும். ஒரு டிவைஸ் வந்து FDR, ஃபிளைட் டேட்டா ரெக்கார்டர். இந்த ஃபிளைட் டேட்டா ரெக்கார்டரோட வேலை வந்து ஃபிளைட்ல இருக்க எல்லா டேட்டாவும் ஸ்டோர் பண்றது. இந்த ஃபிளைட் என்ன ஸ்பீட்ல போகுது, இந்த ஃபியூல், பெட்ரோல் எவ்வளவு இருக்கு, டெம்பரேச்சர், இந்த ஃபிளைட்குள்ள இருக்க டெம்பரேச்சர், எல்லா டேட்டாவும் ஸ்டோர் பண்ணி கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்குள்ள எல்லா ரெக்கார்டுமே இது வச்சிருக்கோம். CVR, காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர். இந்த காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர் இன்ஜின் சவுண்ட், பைலட், ஸ்டாஃப், கோ பைலட் பேசுற எல்லா சவுண்டையும் ரெக்கார்ட் பண்ணிடும். இந்த கேபின்ல நடக்கிற சவுண்ட் எல்லா சவுண்டுமே ரெக்கார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 25 மணி நேரத்துக்குள்ள எல்லா சவுண்டுமே அதை ரெக்கார்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். இது எவ்வளவு ஸ்ட்ராங்னா டைட்டேனியம் வேற ஹெவி மெட்டலால இது பண்ணப்பட்டது. இது 30 நாள் வரைக்கும் உங்களுக்கு சிக்னல் கொடுத்துட்டே இருக்கும். கிட்டத்தட்ட 14,000 அடிக்கு உள்ள இருந்தும் உங்களுக்கு சிக்னல் கொடுத்துட்டே இருக்கும். இது எவ்வளவு ஸ்ட்ராங்னா ஒரு புல்டோசர்